பிரைஸ் தி லார்ட். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. விஷ் யூ ஹாப்பி பிளஸட் மண்டே. தேவ பிள்ளைகளே, எப்படி இருக்கீங்க? கர்த்தர் தாமே உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. மே காட் பிளஸ் யூ. இன்றைய தேவ வசனம் யாக்கோபு 4 அதிகாரம் 7வது வசனம். தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். ஆம் தேவ பிள்ளைகளே, நம்மளுடைய வாழ்க்கையில், நம்மளுடைய அன்றாட தேவைகளில், அன்றாட ஓட்டத்தில் நமக்கு பிசாசு ஒவ்வொரு போராட்டங்களையும் கொண்டு வருவான். அவனை எதிர்த்து நிற்க வேண்டும் என்று தான் ஆண்டவர் விரும்புகிறார். பிசாசுக்கு இடம் கொடாமல் இருங்கள் என்று எபேசியர் 4 அதிகாரம் 27வது வசனத்தில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆம் வாலிப பிள்ளைகளே, நாம் கர்த்தரிடத்தில் சேர்ந்திருப்போமானால், நாம் தேவனையோடு கூட நடப்போமானால், நாம் பிசாசை நம் மண்டையில் ஆண்டவர் இணங்க விடமாட்டார். நம்ம கூட அந்த பிசாசு நம்ம எதிர்க்க விடமாட்டார். ஆனாலும் இந்த உலகத்தில் நமக்கு எதிரியாக இருப்பது அந்த பிசாசு. யாரை கொண்டு விழுங்கலாம் என்று வஞ்சித்து வகை தேடி சுற்றி கொண்டிருப்பான். ஆனால் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் துறைத்தரங்களோடும் அதிகாரங்களோடும் பிரபஞ்சத்தின் பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு கூட ஹல்லேலூயா நமக்கு போராட்டம் உண்டு. ஜெபிக்கலாமா? எபேசியர் 6 அதிகாரம் 12வது வசனத்தில் சொல்லியிருக்கிறது. அவன் தந்திரம் உள்ளவன். ஜெபிக்கலாம். ஆண்டவராகிய இயேசு நம்மோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. துதிகளின் மத்தியில் வாசமாக இருக்கிறவங்க பரலோக தேவனே, அப்பா, இப்படிப்பட்ட பிசாசுகளை எதிர்த்து நிற்க எங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. நீங்கள் எங்களுக்காக யுத்தம் செய்யுங்க ஏசப்பா. பலவிதமான சோதனையில் இருக்கிற பிள்ளைகளை நம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். சாத்தானின் கிரியைகளை அழிக்க நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களோடு கூட எங்கள் ஜெயத்தின் பாதைகளை எங்களை நடத்துவீராக. உமக்கு கீழ்ப்படிந்து நடக்க எங்களுக்கு கிருபை தருவீராக. பிசாசுக்கு எதிர்த்து நிற்க கிருபை தருவீராக. வாலிப பிள்ளைகளை ரட்சித்து கொள்ளுங்க. தேசத்தை பாதுகாத்து கொள்ளுங்க. சமாதானத்தை கட்டளையிடுங்க. ஊழியக்காரர்களை ஆசீர்வதிங்க. சுகபல ஜீவனை தாங்க. துதிகனமையும் உமக்கே செலுத்துகிற மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே. ஆமேன், ஆமேன்.